Hi friends, வாங்க பாஸ் இது நம்ம நேதாஜி எக்ஸஸ் மீடியா. டுடே நீங்க என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா bs3 and bs4 கூட டிஃபரெண்ட் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். எல்லாருக்கிட்டையும் பைக்ஸ் இருக்கு, பட் ஆனால் இதை பற்றி யாருக்குமே தெரியாது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா bs3 அண்ட் bs4 இன்ஜினோட டிஃப்ரென்ஸ் அண்டு அதோட பெனிஃபிட்ஸ், அட்வான்டேஜஸ் அண்டு டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் இந்தியாவில் சுற்றுப்புறத்தை பாதுகாக்கிறதுல அதிக கவனம் நமக்கு தேவை. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேக்ஸிமம் bs4 இன்ஜினை பொருத்தணும்னு சொல்லி சமீபத்தில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. பட் நம்ம bs3 இன்ஜின் நல்லதா இல்லை bs4 இன்ஜின் நல்லதான்றதை பார்க்குறப்ப நான் மேக்ஸிமம் bs4ன்னு தான் சொல்லுவேன். பட் ஏன்னா bs3 இன்ஜினை அதிகமாக விற்பனை பண்ணுறப்ப யாருமே அதை வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப தேக்கம் அடைஞ்சிருக்கு. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1க்கு மேலே விற்பனை செய்யவோ பதிவு செய்யவோ முடியாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டதுனால டீலருக்கு இது ஒரு பெரிய பாதிப்புன்னு தான் சொல்லலாம். ஸோ bs4 தான் இப்போ டாப்பில் இருக்குது. பட் ஆனால் bs3யோட ஏப்ரல் 1லேருந்து தடை பண்ணியிருந்தாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாலும் பட் அதோட உற்பத்தியை இப்போ குறைச்சிட்டாங்க. காரணம், அந்த இன்ஜினோட டிஃப்ரென்ஸ் ரொம்ப ஒரு பின்னடைவில் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறோம்னா, bs3 இன்ஜினுக்கு இருக்கிற வேறுபாடு தான் பார்த்திங்கன்னா பல இதுக்கு புரிதல்களுக்கான வேறுபாடுகளாக இருக்கும். எப்படி சொல்லனா, வாகனங்களோட நிலை ரொம்ப மோசமான நிலைகளில் இருக்கலாம். மாசுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துலேருந்தும் அந்த வாகனத்துக்கான தடை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அப்போ bs3 என்ஜின் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குன்றதுனால டூ வீலருக்கு தான் இது மேக்ஸிமம் அதிக பாதிப்பாக இருக்கும். ஸோ இந்த வாகனங்களை அதிரடியாக, அதாவது ஆஃபரில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரோட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஆஃபரில் சேல்ஸ் பண்ணுவாங்க, இந்த நார்மல் சேல்ஸ் டயத்துலலாம். ஸோ bs3க்கும் bs4க்கும் டூ வீலரில் இந்த சைலன்சர்லேருந்து புகை வர்ற குழாயில் அந்த டிஃப்ரென்ஸை பார்த்தாலே தெரியும். bs3ல் புகை ஜாஸ்தியாக வரும், bs4ல் புகை கம்மியாக வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் bs4 என்ஜின் பைக்கில் ஃபிட் பண்ணுறப்பையோ இல்லை எதில் ஃபிட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும், பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி bs4ல் பிரேக்கட்ஸ் நம்ம அப்பப்போ சரி பண்ணணும். பெட்ரோல் டேங்கெல்லாம் ரொம்ப அப்பப்போ பராமரிப்பு பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். bs4 இன்ஜினோட நைட்ரஜன் அதிகம் தேவைப்படுது. கொஞ்சம் அதிக மைலேஜ் வேணுன்றதுக்காக நைட்ரஜன் தேவைப்படுது. ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண செயல்முறை தான் இதுக்கு தேவை. ஸோ பார்த்திங்கன்னா கார்லேயும் அதிகமாக பயன்படுத்தலாம் bs4 இன்ஜினை. அண்டு bs3 இன்ஜின் பார்த்திங்கன்னா ஓல்டு மாடல், ரொம்ப பழசு. ஸோ மேக்ஸிமம் யூஸுக்கு இருக்குது. இன்றைக்கி நடைமுறையிலையும் bs3 இன்ஜின்ஸ் நிறையா பீப்புள்ஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் bs4 தான் நமக்கு மெயினாக தேவை. ஸோ பார்த்திங்கன்னா மைலேஜ்லேருந்து எல்லாமே bs4க்கு தான் கிடைக்கும். ஸோ அப்சல்யூட்லி ஃபார் bs4 இன்ஜின் இஸ் பெஸ்ட் சாய்ஸ். அண்ட் ஆல் பிராண்டட்ஸ் எப்படின்னா மஹேந்திரா அண்டு டாட்டா, நிறையா கம்பெனிஸ் bs4 இன்ஜின் ஃபிட் பண்ணி தான் இது பண்ணுறாங்க. அண்ட் ஆனால் அகைன் பார்த்திங்கன்னா இனி வரப்போகிற ஃப்யூச்சர் டயத்துலையும் bs3 வெஹிக்கிள்ஸ் இந்த கவர்மெண்ட் கொடுத்த அறிவிப்பால் பாதிப்படைஞ்சிருக்கு. ஆனால் bs4 இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக உற்பத்தி பண்ணுறது மஹேந்திரா அண்டு டாட்டா மோட்டார்ஸ் தான் அறிமுகம் பண்ணி அதை அதிகமாக இது பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா டூ வீலர்ஸ்க்கு bs3 இன்ஜின்லேருந்து bs4 இன்ஜினுக்கு சேஞ்ச் ஆகுறது சின்ன லெவலில் இருக்கிற வாய்ப்பு தான். பார்த்துக்கலாம், ஆனால் மாற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெரிய லெவல் வெஹிக்கிள்ஸ்க்கு மாற்றுறதுன்ற ஒரு நடக்காத காரியம் தான் நம்ம சொல்லலாம்.
BS3 இன்ஜினில் வந்து பெரிய வெஹிக்கிளில் மாசு குறைபாட்டை தவிர்க்க வாய்ப்பே இல்லை. சத்தத்தை குறைக்கூடிய நாய்ஸ் கண்ட்ரோல் மப்ளர் மட்டுமே இணைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஆக்சைடு கேஸ் லீட் இடம்பெற்றிருக்கும் வந்து BS4 இன்ஜினில். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் பெரிய லெவலான கனரக வாகனங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து அதாவது சென்சிட்டிவாக இருக்கும். அண்ட் செலக்டிவ் கெட்டாலிக் ரேடியேஷன் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதற்கு தவிர்க்கிறதுக்காக அந்த தவிர்க்கும் பொருட்டு அதை வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளவு வேணால் BS3 இன்ஜினோட வெஹிக்கிள்ஸ் வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து சேல்ஸ் பண்ணாலுமே கவர்மெண்ட்டோட பேன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ BS4 இன்ஜின்ஸ் வாங்குறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே நல்லது தான். இன்னொன்று வந்து BS4 இன்ஜினால் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. BS3 இன்ஜினும் வாங்கலாம், ஆனால் பட் அது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வேணால் ஓகே ஆனது. ஆனால் ஃப்யூச்சருக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு தான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். நாய்ஸ்க்கு வந்து BS3 வந்து ரொம்ப அது கூட சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா BS3 BS4 பார்த்தா BS4 தான்